எனக்கு அன்பான மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு வகுப்பிலே உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். மாணவ செல்வங்களே, நாம் கடந்த சில நாட்களாக மேல்நிலை 2ஆம் ஆண்டுக்கான வேலைவாய்ப்பு மற்றும் வருமான கோட்பாடுகள் என்ற தலைப்பிலே பார்த்து கொண்டிருக்கிறோம். இதில் நாம் முதலில் பார்த்தது வேலைவாய்ப்பு, வேலையின்மை ஆகிய தகவல்களை பற்றி பார்த்தோம். அதாவது வேலையின்மை என்றால் என்ன, முழுநிலை வேலைவாய்ப்பு என்றால் என்ன, வேலையின்மையுடைய பல்வேறு வகைகள் என்ன என்பதை பற்றி நாம் கடந்த வகுப்புகளிலே பார்த்தோம். இன்று நாம் பார்க்க இருப்பது அந்த வேலைவாய்ப்பு கோட்பாடுகளை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். இதில் தொன்மை பொருளாதார அறிஞர் பிரிவை சேர்ந்தவர் தான் சேபி செய். இந்த சேபி செய் மற்றும் ஆடம் ஸ்மித், பொருளாதாரத்தின் தந்தை என்று அழைக்கப்படக்கூடிய ஆடம் ஸ்மித், டேவிட் ரிகார்டோ, ஜேஎஸ் மில் போன்றவர்கள் தொன்மை பொருளாதார அறிஞர்கள் ஆவர். வேலைவாய்ப்பு பற்றிய கோட்பாடுகளை உருவாக்கியுள்ளார்கள். எனக்கு அன்பான மாணவ செல்வங்களே, நாம் இன்றைய வகுப்பில் பார்க்க இருப்பது சேபி செய்யினுடைய சந்தை விதி என்று அழைக்கப்படக்கூடிய விதியை நாம் பார்க்க இருக்கிறோம். சேபி செய்யின் சந்தை விதி. முதலாவதாக இவருடைய பெயர் பார்த்தீங்கன்னா ஜீன் பேப்டிஸ்ட் செய். அதனுடைய சுருக்கம் தான் சேபி செய் என்று அழைப்பார்கள். அதாவது சீன் பேப்டிஸ்டே செய். இது ரெண்டினுடைய முதல் எழுத்துக்களை பார்த்துதான் இவரை சேபி செய் என்று அழைக்கப்படுகிறார். இவர் வாழ்ந்த காலம் பார்த்தீங்கன்னா 1767 இவர் பிறந்தார். ஜனவரி மாதம் 5ஆம் தேதி இவர் பிறந்தார். இவர் பிறந்தது பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த ஒரு பொருளாதார அறிஞர். பிரான்ஸ் நாட்டில் பாரிஸ் என்னும் இடத்தில் பிறந்தார். பிரான்ஸ் நாட்டில் பாரிஸ்ல இவர் பிறந்திருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா வாழ்ந்த காலம் 1767 இருந்து 1832 ஆண்டுகள் வரையும் இவர் வாழ்ந்த காலமாக குறிப்பிடுகிறார்கள். இவர் பொருளாதாரத்தில் நாட்டம் கொண்ட ஆண்டு 1776 1832 ஆண்டு வரை இவருடைய பொருளாதார காலம் தீர்மானிக்கப்படுகிறது. இந்த சேபி செய் என்பவர் ஒரு பொருளியல் அறிஞர், அதாவது ஒரு எக்கனாமிக்ஸ்ட் என்று அழைக்கலாம். அதை விட முக்கியமானது இவர் ஒரு தொழிலதிபராகவும் இருந்துள்ளார். ஒரு தொழிலை நடத்தக்கூடிய தொழிலதிபராகவும் இருந்துள்ளார் என்பதை நாம் கவனித்துக் கொள்ள வேண்டும். இந்த சேபி செய் பார்த்தீங்கன்னா இவருடைய இன்னொரு கூடுதலாக உள்ள தகவல் பார்த்தீங்கன்னா இவர் ஒரு காப்பீட்டு நிறுவனத்தில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு. அப்படிங்கிறதே நம்ம இந்த இடத்துல நினைவில் கொள்ள வேண்டும். அப்போ ஒரு தொழிலதிபர், ஒரு பொருளியல் அறிஞராக இருந்தவர் சேபி செய் ஆவார். இவர் பிறந்த ஆண்டு ஜனவரி மாதம் 5ஆம் தேதி 1767 ஆண்டு பிரான்ஸ் நாட்டிலே பாரிஸ் என்ற இடத்திலே இவர் பிறந்தார். இவர் நமது பொருளாதாரத்தின் தந்தை என்று அழைக்கப்படக்கூடிய ஆடம் ஸ்மித் மற்றும் டேவிட் ரிகார்டோ இவர்கள்லாம் தொன்மை கால பொருளியல் அறிஞர்கள். இவருடைய புத்தகங்களை படித்து அதிகமாக கவரப்பட்டவர் இந்த சேபி செய். நமக்கு ஏற்கனவே தெரியும், ஆடம் ஸ்மித் எழுதிய புத்தகத்தினுடைய வெல்த் ஆஃப் நேஷன், அதாவது நாடுகளின் செல்வம் என்ற புத்தகத்தை எழுதியுள்ளார். புத்தகங்களில் படித்து அதிக ஆர்வம் கொண்டவர் சேபி செய் ஆவார். அதனால் இவர்களின் வழித்தோன்றல் என்று கூட அழைக்கலாம். அதாவது ஆடம் ஸ்மித் மற்றும் ரிகார்டோ ஆகிய 2 நபர்களுடைய பொருளாதார கருத்துக்களை பிரித்து அதன் மூலம் ஆர்வமாக வந்தவர் இந்த சேபி செய் ஆவார். இவருடைய விதிகளை பற்றி தான் நாம் தற்போது பார்க்க இருக்கிறோம். இந்த சேபி செய் பொருளாதாரத்தில் சொல்லிய முக்கிய கருத்துக்கள், சப்ளை கிரியேட்ஸ் இட்ஸ் ஓன் டிமாண்ட், அதாவது அளிப்பு அதற்கான தேவையை தானே உருவாக்கி கொள்ளும் என்று சேபி செய் சொல்கிறார். நாம் எந்த ஒரு பொருளை தயாரித்தாலும் அந்த பொருளின் அளிப்பானது அதற்கான தேவையை தானே உருவாக்கி கொள்ளும். அதாவது அளிப்பு அதற்கான தேவையை உருவாக்கி கொள்ளும். சப்ளை கிரியேட்ஸ் இட்ஸ் ஓன் டிமாண்ட், அதாவது அளிப்பு அதற்கான தேவையை தானே உருவாக்கி கொள்ளும் என்று சேபி செய் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். அவர் குறிப்பிட்ட சில விஷயங்களை பற்றி நாம் இன்று பார்க்க இருக்கிறோம். அதாவது அவர் 2 துறைகளை எடுத்துள்ளார்கள். ஒன்று குடும்பங்களாக இருக்க வேண்டும், இன்னொன்று நிறுவனங்களாக இருக்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். அதாவது குடும்பங்கள் என்பது உற்பத்தி காரணிகள் வசம் உள்ளது. நிலம், 2 உழைப்பு, 3 முதல், 4 தொழில் முனைவோர். இந்த 4 உற்பத்தி காரணிகளும் இங்கு யாரிடம் இருக்கும் என்றால் குடும்பங்களிலே இருக்கும் என்று சேபி செய் குறிப்பிடுகிறார். அதாவது 4 உற்பத்தி காரணிகள் இந்த குடும்பங்கள் துறை அல்லது இல்லங்கள் துறையிட்டு தான் எப்போதுமே இருக்கும். இதில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் நிலத்திற்கு வாரம் அல்லது வாடகை கொடுக்கப்படுகிறது, உழைப்பிற்கு கூலி கொடுக்கப்படுகிறது, முதலுக்கு வட்டி கொடுக்கப்படுகிறது, தொழில் முனைவருக்கு லாபம் கொடுக்கப்படுகிறது. இவை சம்பாதிக்கக்கூடிய உற்பத்திக்காரனுடைய வெகுமதிகள் என அழைக்கப்படுகிறது. அதாவது நிலத்திற்கு வாரம் கொடுக்கப்படுகிறது, உழைப்பவருக்கு கூலி கொடுக்கப்படுகிறது, முதலுக்கு வட்டி கொடுக்கப்படுகிறது, தொழில் முனைவருக்கு லாபம் கொடுக்கப்படுது. ஆக இந்த காரணிகள் எல்லாமே உள்ள துறை பார்த்தீங்கன்னா அது குடும்பங்கள் துறையில இருக்கும்.
இப்போது இவைகள் அனைத்துமே நிறுவனங்கள் துறைக்கு செல்கிறது. அதாவது இந்த 4 காரணிகளை வைத்துதான் எந்த ஒரு பொருளையோ அல்லது பணியவோ உற்பத்தி செய்ய முடியும். ஆக இந்த 4 காரணிகள் நிறுவனங்கள் துறைக்கு செல்லும் போது அங்கு பண்டங்களோ பணிகளோ உற்பத்தி செய்யப்படுகிறது. அதாவது ஒன்று பண்டங்களாக இருக்கலாம் அல்லது பணிகள் உற்பத்தி செய்யப்படுகிறது. இவைகளை கொண்டு பண்டங்கள் பணிகள் உற்பத்தி செய்யப்படுகிறது. உற்பத்தி செய்த பின்பு பாருங்க, இவை இரண்டுக்கு இடையில எப்படி மாறுது அப்படிங்கிறத பார்க்கணும். இவை உற்பத்தி காரணிகளை நிறுவனங்களுக்கு கொடுக்கிறது. நிறுவனங்கள் அந்த காரணிகளை பயன்படுத்தி பொருளை உற்பத்தி செய்யறாங்க. அப்ப இவை தயாரிக்கக்கூடிய பொருளானது அளிப்பாக இருக்கிறது. இவைகள் இந்த குடும்பங்கள் துறைக்கு எவ்வாறு செல்கிறது என்பதை பற்றி சேபிசே தன்னுடைய விதியிலிருந்து குறிப்பிட்டுள்ளார். அவைகளை பற்றி நாம் தற்போது தெளிவாக பார்ப்போம். இதுல நீங்க பார்த்தீங்கன்னா இப்ப தெளிவா தெரியும். அதாவது 2 துறைகள் இருக்குது. ஒன்று குடும்பங்கள் இருக்குது, இன்னொன்று நிறுவனங்கள் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா குடும்பங்கள்கிட்ட தான் அந்த உற்பத்தி காரணிகள் இருக்குது. நிலம், உழைப்பு, முதல், தொழில் முனைவோர். ஒரு பொருளை உற்பத்தி செய்ய வேண்டும் என்றால் 4 முக்கியமான காரணிகள் இந்த நிலம், உழைப்பு, முதல், தொழில் முனைவோர். இந்த 4 காரணிகளை வைத்து தான் பண்டங்களையோ பணிகளையோ நாம் உற்பத்தி செய்ய முடியும். அந்த உற்பத்தி காரணிகள் எல்லாமே குடும்பங்கள் துறையில் இருக்குது. இதுதான் இல்லங்கள் துறை அல்லது குடும்பங்கள் துறையில் தான் இது இருக்கும். இதை நிறுவனங்கள் துறை பொருளையோ அல்லது பணியவோ உற்பத்தி செய்வதற்கு பயன்படுத்துறாங்க. உற்பத்தி காரணிகளை பயன்படுத்தி நிறுவனங்கள் பண்டங்களை பணிகளை உற்பத்தி செய்யறாங்க. அப்போ செய்யும் போது இப்ப பண்டங்களும் பணிகளும் தயாரான அளவில் இருக்கும். அதாவது இப்போ நிறுவனங்கள் உற்பத்தி காரணிகளை பயன்படுத்தி பண்டங்களையும் பணிகளையும் தயாரித்து வச்சுக்கிறாங்க. வற்றதுக்கு பின்பு இந்த உற்பத்தி காரணிகளுக்கு வெகுமதியை இவங்க கொடுக்குறாங்க. உதாரணம் பார்த்தீங்கன்னா நிலத்துக்கு வாரம் அல்லது வாடகை கொடுப்பாங்க, உழைப்புக்கு கூலி கொடுப்பாங்க, முதலுக்கு வட்டி கொடுப்பாங்க, தொழில் முனைவருக்கு லாபம் கொடுப்பாங்க. இதுதான் இந்த 4 காரணிகளுக்கும் தீர்மானிக்கக்கூடிய வெகுமதிகள். அதாவது நிலம் வாரத்தை பெறுகிறது, உழைப்பு கூலியை பெறுகிறது, முதல் வட்டியை பெறுகிறது, தொழில் முனைவோர் லாபத்தை பெறுகிறார். இந்த 4 காரணிகளும் தனது ஊதியங்களை பெறுகிறது. அதாவது பண்டங்களை பணிகளை தயாரிக்கும் போது இதிலிருந்து வரக்கூடிய ஊதியமாக இவை பெறுகிறது. சரி, இப்போ வருமானம் இங்கே வந்துவிட்டது. இங்கிருந்து வருமானம் இல்லங்கள் துறைக்கு வந்துவிட்டது. இப்போது இந்த வருமானத்தை வைத்து இந்த குடும்பங்கள் துறையானது இங்கிருந்து வரக்கூடிய பெற்ற வருமானத்தை மீண்டும் பண்டங்கள் பணிகளை வாங்குவதற்காக செலவழிக்கிறது. இப்போது நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இவர்கள் உற்பத்தி காரணிகளை நிறுவனங்கள் துறைக்கு கொடுக்குறாங்க, பண்டங்கள் பணிகளை தயாரிக்கிறாங்க. தயாரிச்ச பின்பு இவை உற்பத்தியில் ஈடுபடுத்துறதுனால இவருக்கு வெகுமதிகள் அல்லது உற்பத்தி காரணிகளுக்கு உண்டான ஊதியம் கொடுக்கப்படுது. இந்த உற்பத்தி காரணிகள் இங்க வரும்போது இவர்கள் திரும்பவும் நிறுவனங்கள் தயாரித்த பொருட்களை, அதாவது பண்டங்களை பணிகளை வாங்குவதற்கு செலவிடுகிறார்கள். அப்ப இப்போது நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இங்கு கொடுக்கப்பட்ட ஊதியமானது மீண்டும், அதாவது உற்பத்தி காரணிகள் கொடுக்கப்பட்ட வெகுமதிகள் மீண்டும் வருமானமாக நிறுவனங்கள் துறைக்கே செல்கிறது. அதாவது இவர்கள் பெற்ற வருமானம் மீண்டும் பொருளை தயாரித்ததன் காரணமாக நிறுவனங்கள் துறைக்கு செல்கிறது. இந்த மாதிரி செல்வதை பற்றி அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். அளிப்பு அதற்கான தேவையை தானே உருவாக்கி கொள்ளுது. அதாவது இந்த பொருட்களை உற்பத்தி செய்யறாங்க, இந்த பொருட்களை உற்பத்தி செய்யும் போது அதற்கு உண்டான தேவையை தானே உருவாக்கி கொண்டது என்று சேபிசேனுடைய விதி தெரியப்படுத்துகிறது. ஆகவே குடும்பங்கள் நிறுவனங்கள் பொருளுடைய உற்பத்தி நடவடிக்கைக்கு இதை பயன்படுத்துகிறார்கள். இந்த காரணிகளுக்கு வருமானம் கொடுக்கப்படுகிறது. இந்த வருமானத்தை மீண்டும் பண்டங்கள் பணிகளுக்கு செலவழிக்கிறாங்க. அப்போ வருமானம் மீண்டும் நிறுவனங்கள் துறைக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது ஒரு பக்கம் உற்பத்தியை எடுத்துக்கொண்டோம், இன்னொரு பக்கம் வருவாய் எடுத்துக்கொண்டோம். இந்த உற்பத்தி அல்லது நிறுவனங்கள் அப்படின்னு சொல்லலாம். இது வருவாய் அல்லது குடும்பங்கள் அல்லது இல்லங்கள் என்று இதனை நாம் குறிப்பிடலாம். இப்போ உற்பத்தி காரணிகள் அனைத்துமே இந்த துறையில இருக்கும். அந்த வருவாய்க்கு அந்த துறை பகுதியில் இருக்கும். அதாவது நிலம், உழைப்பு, முதல், தொழில் முனைவோர் ஆகிய 4 உற்பத்தி காரணி இங்கே இருக்கும். உற்பத்தி மேற்கொள்ளப்படுகிறது. அப்போ உற்பத்தி மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா பண்டங்கள் பணிகள் எல்லாமே இங்கே இருக்கும். இப்போ நிறுவனங்கள் எல்லாமே தங்களுடைய உற்பத்தி காரணிகளை பயன்படுத்தியதற்காக வருவாய் கொடுக்கும். அப்போ உற்பத்தி காரணிகள் பயன்படுத்திய பின்பு வருவாயானது இல்லங்கள் துறைக்கு செல்கிறது. இந்த வருவாய்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த உற்பத்தி துறைகள், நிறுவனங்கள் துறைகள் பொருட்களையோ பணிகளையோ வருவாய்க்கு அளிக்கிறது. அந்த பொருளை சப்ளை, அதாவது அவங்களுடைய அழைப்பை பொருளை உற்பத்தி செஞ்சிருக்காங்க. இந்த உற்பத்தியை அவங்க இல்லங்கள் துறைக்கு கொடுக்குறாங்க. அப்ப இல்லங்கள் துறை என்ன பண்ணுதுன்னா தன்னிட்ட உள்ள வருவாய்,
அதாவது தான் வச்சிருக்கக்கூடிய நிலம், உழைப்பு, முதல், தொழில் முனைவோர் ஆகிய காரணிகளிலிருந்து பெற்ற வருமானம், அதாவது வாடகை, கூலி, வாரம், வட்டி, லாபம் ஆகிய வருவாய் பெற்றது. இந்த வருவாய் அனைத்துமே இவர்கள் தயாரித்த பொருட்களை வாங்குவதற்காக செலவழிக்கிறாங்க. அப்போ இந்த அளிப்பு, அதாவது பண்டங்கள் பணிகளுக்கு உண்டான அளிப்பானது அதற்கு உண்டான தேவை, அந்த பொருட்களுக்கு உண்டான தேவையை தானே ஈர்த்து கொள்ளும் என்பதுதான் செய்பிசையுடைய முக்கியமான விதி. அதாவது அளிப்பு அதற்கான தேவையே தானே உருவாக்கி கொள்ளும் என்று செய்பிசை அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். உற்பத்தி துறை தான் உற்பத்தி செய்த பொருட்களை வருவாய்த்துறைக்கு அளிக்கிறது. வருவாய்த்துறை அளித்த பொருட்களானது இவர்களுக்கு தேவைப்படக்கூடிய அளவில் இருக்குது. அப்போ அளிப்பு அதற்கான தேவையை தானே ஏற்றுக்கொண்டுள்ளது என்று செய்பிசை அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். நம்ம பார்க்கறது சில முக்கியமான எடுகோள்களை நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். அதில் ஃபஸ்ட்டு முக்கியமாக நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா, தனி வாங்குவோரோ அல்லது விற்போரோ உள்ளீடு விலையில மாற்றம் செய்ய முடியாது. அதாவது எப்பவுமே பொருளாதாரத்துடைய விதிகளில் நம்ம முக்கியமாக கவனிக்கக்கூடியது, இந்த விதிகள் அப்படின்னு ஒன்று வந்துச்சுன்னா நிச்சயமாக அங்கே எடுகோள்கள் இருக்கும். அசம்சன்ஸ் என்ற ஆங்கிலத்திலே இதனை குறிப்பிடுவார்கள். இந்த எடுகோள்களை பின்பற்றினால்தான் அந்த விதி செயல்படக்கூடிய அளவில் இருக்கும். உதாரணமாக நீங்கள் 11ஆம் வகுப்பில் படிச்சிருப்பீங்க. அதாவது தேவை விதி, அளிப்பு விதி, அந்த மாதிரி விதிகளை நீங்கள் படிச்சிருப்பீங்க. இந்த விதிகள்லாம் பார்த்தீங்கன்னா சில எடுகோள்களை அடிப்படையாக கொண்டு தான் செயல்படும். இந்த எடுகோள்களை பின்பற்றினால்தான் இந்த விதி செயல்படக்கூடிய அளவில் இருக்கும். அந்த வகையில் நம்ம செய்பிசையினுடைய விதிகள் செயல்பட வேண்டுமானால், இந்த விதி செயல்படணும்னா சில எடுகோள்களை பின்பற்ற வேண்டும். முதலாவதாக நாம் பார்ப்பது, தனி வாங்குவோர் விற்போர் உள்ளீட்டு விலையை மாற்ற முடியாது. இதில் ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதாவது ஒரு அளிப்பு அதற்கான தேவையை தானே உருவாக்கி கொள்ளும் என்பது செய்பிசையினுடைய விதி. இந்த விதியில் பார்த்தீங்கன்னா, வாங்குவோர், அதாவது அந்த பொருளை வாங்கக்கூடிய நபரோ அல்லது விற்கக்கூடிய நபரோ அல்லது அந்த உள்ளீடுன்னா அந்த நிறுவனத்தினுடைய உற்பத்தி காரணிகள், அதாவது நிலம், உழைப்பு, முதல், தொழில் முனைவோர் ஆகிய 4 காரணிகள் இருக்குது. இந்த காரணிகள் நினைத்தாலோ அந்த விலையை மாற்ற முடியாது. அப்படி மாற்றினா அது பெரிய பிரச்சனை வரும். இப்போ உதாரணம் பார்த்தீங்கன்னா, இந்த விற்போர் விலையை ஒருவேளை கூட்டி வச்சாங்க அப்படின்னா, ஏற்கனவே உள்ள வருமானம் குறைவாக இருக்கும். விலையை அதிகமாக வைக்கும்போது இந்த வருமானத்தினால அந்த பொருளை வாங்க முடியாத சூழ்நிலை வரலாம். அப்போ விற்போர் சில விஷயங்கள்ல மாற்றம் ஏற்படுத்தினால் அது தேவையில மாற்றத்தை ஏற்படுத்தும். அது மாதிரி வாங்குவோரும் சில விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா விலையில மாற்றம் ஏற்படுத்த முடியாது. வாங்குவோரோ அல்லது விற்போரோ அல்லது அந்த உள்ளீடு காரணிகளோ விலையிலிருந்து எந்த விதமான மாற்றங்களையும் செய்ய முடியாது. அப்படி செய்தால் இந்த விதி நிச்சயமாக செயல்படக்கூடிய அளவில் இருக்காது. அதனால இதுல மாற்றம் இருக்காது. அடுத்து இங்க எப்பவுமே தொன்மை பொருளாதாரத்தில் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான கோட்பாடு பார்த்தீங்கன்னா, முழு வேலை நிலை நிலவும். அதாவது ஃபுல் எம்ப்ளாய்மெண்ட் என்று சொல்வார்கள். எவ்வளவு தேவை இருக்கோ அதுக்கேற்ற போல அளிப்பும் இருக்கும் என்று கூறுகிறார்கள். அதாவது நாட்டுடைய மக்கள் தொகைக்கு ஏற்ப அனைவருக்கும் வேலை கிடைக்கும், முழு வேலை வாய்ப்பு, வேலை செய்ய தயாராக இருக்க அனைவருக்கும் வேலை வாய்ப்பு இருக்கும் என்று இவர் குறிப்பிடுகிறார். ஏனென்றால் இங்கு முழு வேலை வாய்ப்பு என்பது இருந்தால்தான் இந்த விதி செயல்படக்கூடிய அளவிலே இருக்கும். அளிப்பு அதற்கான தேவையை தானே உருவாக்கி கொள்ளும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆக முழு வேலைவாய்ப்பு என்பது அடுத்த ஒரு முக்கியமான ஒரு எடுகோளாக இருக்குது. மூணாவது பாருங்க, நுகர்வு இங்க சுய விருப்பத்தின் பேர்ல இருக்கணும். யாராவது தூண்டப்பட்ட விருப்பமாக இருக்கக்கூடாது. அவரவர்கள் அந்த பொருளை உற்பத்தி செய்திருக்கிறார்கள். நிறுவனங்கள் வாங்கக்கூடிய பொருளை தாங்களாகவே வாங்கக்கூடிய அளவில் இருக்கணும். தூண்டக்கூடிய அளவில் இருக்குமே என்றால் சில நேரங்களில் அவை பொருளாதாரத்தில் சில விஷயங்களில் பொருளுடைய தேவைகளை குறைக்கலாம். அந்த சில பொருளுடைய தேவையை குறைக்கலாம். அப்போ அந்த மாதிரி சில சிக்கல்கள் வரும். அப்போது சுய விருப்பத்தின் பேரில் தான் அந்த நுகர்வானது இருக்க வேண்டும் என்று இவர் குறிப்பிடுகிறார். அடுத்து முக்கியமா நீங்க பார்த்தீங்கன்னா, சந்தை சக்திகள் தானே சரி செய்து கொள்ளும். இங்கு ஏற்படக்கூடிய தேவை, அளிப்பு போன்றவைகளை அந்த காரணிகளே சரி செய்து கொள்ளும் என்று இவர் குறிப்பிடுகிறார். அதாவது தேவை அதிகமாக இருந்தால் அளிப்பும் அதிகமாக இருக்கும். ஒருவேளை அளிப்பு, பொருட்களுடைய அளிப்பானது குறைவாக இருந்தால் தேவையும் அதற்கேற்றாற்போல் குறைந்து கொள்ளும் என்று கூறுகிறார். ஆக சந்தை சக்திகள் அதுவாகவே தானே சரி செய்து கொள்ளும். அதிகமாக தேவைப்பட்டால் அதிகமாக உற்பத்தி பண்ணிவிடுவாங்க, குறைவாக தேவைப்பட்டால் குறைவான அளவில் அளிப்பு இருக்கும் என்று இந்த விதியானது கூறுகிறது. அடுத்து தலையீடா கொள்கையை கொண்டிருக்கும். முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, தொன்மை பொருளாதாரங்கள் குறிப்பிடக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம், அந்த நாட்டுடைய பொருளாதார விஷயங்களில் அரசு தலையிடக்கூடாது என்று இவர் குறிப்பிடுகிறார். தலையிட்டால் அந்த பொருளாதாரத்தில் சில விஷயங்கள் மாற்றம் ஏற்படும். அதனால அரசு தலையிடக்கூடாது என்று செய்பிசை அவர்கள் கூறியுள்ளார்கள்.
அடுத்து உழைப்பு பண்டங்களுக்கு பார்த்தீங்கன்னா சந்தையில் வந்து நிறைய போட்டி வந்து இருக்கும் அப்படிங்க. அதாவது உழைப்புக்கும் நிறைய போட்டி இருக்கும். நிறைய போட்டி என்பது நீங்கள் கடந்த வகுப்பில் படிச்சிருப்பீங்க. எண்ணற்ற வாங்குவோரும் இருப்பாங்க, எண்ணற்ற விற்போரும் இருப்பாங்க. நிறைய பேர் ஒரு பொருளை வாங்கி நிறைய பேர் அந்த பொருளை விட்டாங்க அப்படின்னா அது நிறைய போட்டி. நிறைய போட்டி இருந்தால் அது நிறைய போட்டி என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ உழைப்புக்கும் போட்டி இருக்கணும், பண்டங்களுக்கும் போட்டி இருக்கணும். ரெண்டுக்கும் போட்டி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து இந்த சந்தை விதி செயல்படக்கூடிய எடுகோலாக செயல்பட்டு இருக்குது. அடுத்து நீங்க பாருங்க, கூலி விலை வந்து நெகிழும் தன்மை உடையது. அதாவது கூலியும் விலையும் பார்த்தீங்கன்னா நெகிழும் தன்மை கொண்டதாக இருக்கும். அதாவது நெகிழும் தன்மை என்றால் மாறக்கூடிய அளவில் இருக்கும். கூலி வந்து குறைத்தோ அல்லது அதிகமாகவோ இருக்கலாம், விலையும் குறைத்தோ அல்லது அதிகமாக இருக்கலாம். அப்ப இந்த இரண்டும் அதுவே நெகிழும் தன்மை கூடிய. உதாரணமாக நீங்க பாருங்க, இதில் மாற்றி நம்ம யோசிச்சோம்னா, கூலி வந்து ஒரு வேலை குறைவாக இருந்து விலை அதிகமாக இருந்தால் அந்த பொருளை அவர்களால் வாங்க முடியாது. அப்போ நிச்சயமாக அது வந்து தேவையில குறைபாட்டை ஏற்படுத்தக்கூடிய அளவில் இருக்கும். ஆனால் இங்கே கூலி விலை இரண்டுமே நெகிழும் தன்மை கொண்டது. ஒன்று கூடினால் அதற்கேற்றபோல் மற்றொன்று சரி செய்து கொள்ளும் அப்படிங்கிற ஒரு இதை வந்து இவருடைய எடுகோலில் முக்கியமானதாக இருக்குது. அடுத்து பாருங்க, இங்கு வந்து பணம் ஒரு பரிவர்த்தனை கருவி தான். அதாவது இவங்க வந்து இவங்களுடைய பொருளாதாரத்தை, அதாவது தொன்மை கால பொருளாதாரத்தினுடைய முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, பணம் வந்து பரிவர்த்தனைக்கு மட்டும் பயன்படுத்துகிறாங்க. டிரான்சாக்ஷனுக்கு மட்டும்தான் பணம் வந்து பயன்படுத்துகிறாங்க. மற்றபடி சேமிப்பு இந்த மாதிரி நடவடிக்கைக்கு வந்து இவங்க பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. பணம் வந்து பரிவர்த்தனை, ஒரு பொருளை வாங்குவதற்கு நாம் பயன்படுத்த விடுவோம் பணத்தை அப்படின்னு வந்து இவங்க வந்து சொல்கிறாங்க. அடுத்து ஒரு முக்கியமான எடுகோல் என்ன, நீண்ட கால பகுத்தாய்வு. எப்பவுமே இந்த மாதிரி தொன்மை கால பொருளாதாரம் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான கருத்து நீண்ட கால பகுத்தாய்வை வந்து சொல்லுவாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு நீண்ட காலம், லாங் டேர்ம் அடிப்படையாக கொண்டு செயல்படக்கூடிய ஒரு பொருளாதார கருத்துக்களாக இருக்கும். அடுத்து இங்கு அதிக உற்பத்தி இருக்காது, வேலையுமே இருக்காது. எப்பவுமே நல்லா கவனிச்சுக்கிடுங்க, செய்யினுடைய சந்தை விதி அல்லது தொன்மை பொருளாதார குறிப்பிட்ட ஒரு முக்கியமான கருத்து பார்த்தீங்கன்னா அதிக உற்பத்தி இருக்காது. ஓவர் ப்ரொடக்ஷன் அண்ட் அன்எம்ப்ளாய்மெண்ட் இந்த ரெண்டுமே இருக்காது அப்படின்னு சொல்லுங்க. எவ்வளவு தேவையோ அவ்வளோ பொருட்கள் மட்டும் உற்பத்தி செய்யப்படும். அதே நேரத்தில் அந்த நாட்டுடைய வேலை வாய்ப்பு பார்த்தீங்கன்னா முழுநிலை வேலை வாய்ப்பாக இருக்கும். அதாவது வேலையில்லா திண்டாட்டம் அல்லது வேலையின்மை என்ற ஒரு சூழ்நிலை வந்து இங்கு காணப்படாது என்று இந்த தொன்மை பொருளாதார கூறியதை போல சேபிசையும் குறிப்பிடுகிறார். அடுத்து அரசு தலையிடாது. இந்த மாதிரி பொருளாதாரத்தில் நீங்கள் பார்க்கும்போது அரசு தலையிடக்கூடாது. அதாவது அங்கு உள்ள விலை கருவி இயங்குகிறது. முக்கியமான ஒரு விஷயம், விலை கருவி இயங்குகிறது. அளிப்பு, தேவை மற்றும் அந்த விலை ஆகிய காரணிகள் அதுவாகவே அந்த உள்ள அங்காடியை சரி செய்து கொள்ளும் என்பதால் இங்கு அரசு தலையிடக்கூடாது என்று ஒரு எடுகோல்களை வைத்துள்ளார்கள். அரசு தலையிடும் போது அது பொருளாதார விஷயத்தில் சில நடவடிக்கைகளை கூட்டவோ அல்லது குறைக்கவோ செய்யலாம். ஆனால் அரசு தலையிடாது என்பது இங்கு ஒரு முக்கியமான எடுகோலாக வைத்துள்ளார்கள். அடுத்து வட்டி நெகிழும் தன்மை கொண்டதாக இருக்க வேண்டும். வட்டியும் சேமிப்புக்கும் முதலீட்டுக்கிடையே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவில் இருக்கணும் அப்படிங்கிறது சேபிசையுடைய எடுகோல்களாக இருக்குது. அது முக்கியமாக பாருங்க, முழு விலையில்லை, சுய விருப்பமாக தேவை இருக்கணும். அடுத்து தலையிடா கொள்கை அரசு வந்து இருக்கணும். அடுத்து அதிக உற்பத்தி இருக்கக்கூடாது, வேலையின்மையும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது இவங்களுடைய முக்கியமான ஒரு எடுகோல்களாக வந்து இவங்க சொல்லியிருக்காங்க. அடுத்து பணம் வந்து பரிவர்த்தனை கருவியாக மட்டும்தான் இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்து நினைவில் வச்சுக்கிடுவோம். இதனுடைய விளைவுகள் என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து அடுத்து பார்க்குறோம். இந்த விதியினுடைய விளைவுகள் பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து அதிக உற்பத்தி இருக்காது, வேலையின்மை வந்து இருக்காது. இங்கே வந்து ஒரு சமுதாயம் வந்து எவ்வளவு அழிப்பு தேவைப்படுதோ அதற்கேற்ற மாதிரி தான் தன்னுடைய தேவையை அமைத்துக் கொள்ளும். ஒரு சமுதாயத்தினுடைய அழிப்பிற்கேற்ப அந்த சமுதாயத்தினுடைய தேவை இருக்கும் என்பது இருக்குது. அப்படி இருக்கும்போது இங்கே வந்து அதிகமான உற்பத்தி இருக்காது. ஒரு 500 பொருள் தான் தேவை அப்படின்னா அந்த சமுதாயத்தில் தயாரிக்கக்கூடிய உற்பத்தி பொருளும் அழிப்பும் 500ஆகத்தான் இருக்க வேண்டும். ஆக இங்கே அதிகமான உற்பத்தி இருக்காது, வேலையின்மை இருக்காது. இங்கே முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா வேலையின்மை வந்து இருக்காது. அதாவது எல்லாரும், நாட்டில் உள்ள அனைவரும் வேலைவாய்ப்பு, முழு வேலைவாய்ப்பு பெற்றவர்களாக இங்கு வந்து இருப்பார்கள். இரண்டாவது பாருங்க, அரசு தலையீடு தேவை இருக்காது. இங்க வந்து அரசு தலையீடுன்னு தேவையில்லை. ஏன்னா இங்க வந்து விலைக்கருவிகளே செயல்படுது. தேவை, அளிப்பு மற்றும் விலை ஆகிய காரணிகளே இங்கு உள்ள பொருட்களுடைய விலை தீர்மானிக்கக்கூடிய அளவில் இருக்கும். அப்படி இருக்கிறதுனால இங்க வந்து அரசனுடைய தலையீடு வந்து இருக்காது. ஏன்னா பொருளாதாரத்தில் வந்து ஏதாவது பாதிக்கப்பட்டால் அந்த நாட்டுடைய அரசு தலையீடு வந்து கட்டாயம் இருக்கும். ஆனால் இங்கு உள்ள நடவடிக்கையில் பார்த்தீங்கன்னா தேவை, அளிப்பு ஆகிய காரணிகளே அவை ஒன்றே ஒன்று சரி செய்து கொள்ளும். அடுத்து வட்டி வீதம் வந்து நெகிழும் தன்மை கொண்டதாக இருக்கும். ஃப்ளெக்சிபிலிட்டி ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து இங்கே வந்து இருக்கும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. சேமிப்பு முதலீடுக்கு வந்து அவையே ஒரு சமநிலையை வந்து உருவாக்கிறோம் அப்படிங்க. இப்போ சேமிங்கன்னா நாட்டில் வந்து முதலீடு வந்து அதிகமாக தேவைப்படணும் அப்படின்னா அந்த நேரத்தில் வட்டி விதங்கள் குறைத்திருக்கும். அப்போ குறைவாக இருக்கும்போது நிறைய முதலீடுகள் வரும். வட்டி வீதம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நாட்டில் வந்து சேமிப்புகளை வந்து கூட்டணும் அப்படின்னா
சேமிப்புகளை கூட்டக்கூடிய சூழ்நிலையில் அதே மாதிரி வட்டியை வந்து அதிகரிப்பாங்க. ஸோ இவை இரண்டும் சரி செய்து சமநிலையை உருவாக்கும் என்று இங்கு குறிப்பிட்டுகிறார். அடுத்து பணம் வந்து இங்கு ஒரு பரிவர்த்தனை கருவிக்கு மட்டும்தான் பயன்படும். அதாவது மக்கள் வந்து பணத்தை வந்து கையிருப்பாக வந்து வச்சிருக்க மாட்டாங்க. கையில் வச்சிருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து இந்த மாதிரி பொருளாதாரத்தில் வந்து இருக்காது. அதாவது மக்கள் வந்து பணத்தை வந்து ஒரு பரிவர்த்தனைக்கு பயன்படுத்தியிருப்பாங்க. பொருளை வாங்குறது, பணிகளை வாங்குறது, இந்த மாதிரி பரிவர்த்தனை மட்டுமே பணத்தை பயன்படுத்துவார்கள் என்பது அடுத்த ஒரு முக்கியமான விளைவுகளாக இருக்குது. அடுத்து உற்பத்தி காரணிகள் வந்து பார்த்தீங்கன்னா உற்பத்தி திறனுக்கு இணையாகும் வரை வந்து ஏற்றுக்கொள்ளப்படும். அந்த நாட்டில் முழுநிலை வேலைவாய்ப்பு நிலவும் முறை அந்த உற்பத்தி காரணிகள் என்ன திறன்களில் இருக்குதோ அந்த திறன்கள் முழுவதும் பயன்படுத்தப்படும் என்பது இதனுடைய அடுத்த ஒரு முக்கியமான விஷயமாக இருக்குது. இது நாம் பார்க்கறது இந்த சேபிசைனுடைய சந்தை விதியினுடைய குறைபாடுகள், என்னென்ன குறைபாடுகள் இருக்குது, திறனாய்வு என்ன இருக்குது, இந்த விதிகள் எந்த விதத்தில் தோற்று போகுது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். முதல்ல நீங்கள் பாருங்கள், சேபிசைனுடைய முக்கியமான ஒரு கோட்பாடு பார்த்தீங்கன்னா அளிப்பு அதற்கான தேவையை தானே உருவாக்கும். சப்ளை கிரியேட்ஸ் இட்ஸ் ஓன் டிமாண்ட் என்பதுதான் அவருடைய கருத்து. அதாவது அளிப்பு அதற்கான தேவையை தானே உருவாக்க என்று குறிப்பிடுகிறார். ஆனால் உண்மையிலே பார்த்தீங்கன்னா அளிப்பு அதற்கான தேவையை தானே உருவாக்குது என்பது ஒரு முக்கியமான குறைபாடாக இதில் வந்து காணப்படுது. அதே நேரத்தில் உற்பத்தி எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு தேவைப்படும் சொல்லி இவர் வந்து சொல்லியிருக்கார். அதாவது ஒரு நாட்டில் உற்பத்திற்கு தக்கனதான் அவருடைய தேவைகளும் இருக்கும் அப்படிங்கிறது இந்த சேபிசியினுடைய முக்கியமான ஒரு விஷயமா அவர் வந்து சொல்றாரு. ஆனால் உண்மையிலே பார்த்தீங்கன்னா அப்படிலாம் பொருளாதாரம் வந்து இருப்பதில்லை. எந்த அளவுக்கு உற்பத்தி இருக்குதோ அந்த அளவுக்கு அந்த நாட்டுடைய தேவை இருக்கும் அப்படிங்கிறது ஒரு தவறான கருத்து. அந்த அளவுக்கு செயல்படாது, உற்பத்திக்கு ஏற்ப தேவை நிச்சயமாக இருக்காது அப்படிங்கிறது இந்த பொருளாதாரத்தில் ஒரு முக்கியமான குறைபாடாக இருக்குது. அடுத்து பாருங்க, தானாகவே சரி செய்து கொள்ளும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எந்த ஒரு பொருளாதாரமும் பார்த்தீங்கன்னா தானாகவே சரி செய்து வேலையின்மை வந்து குறைக்காது. குறைக்க வேண்டும் என்றால் அதில் அரசாங்கம் நிச்சயமாக தலையிட வேண்டும். அப்படி தலையிட்டால் தான் அந்த பொருளாதாரத்தில் வந்து வேலையின்மை வந்து நாம் வந்து குறைக்க முடியும். ஆனால் இங்கு தானாகவே சரி செய்யும் அப்படிங்கிறது சொல்றது ஒரு தவறான விஷயமாக இங்கு பார்க்கப்படுகிறது. அடுத்து பாருங்க, வியாபாரி தனிநபர்கள் இவங்க வந்து இருக்கிறாங்க. இவர் வந்து பணம் வந்து ஒரு பரிவர்த்தனை கருவிக்கு மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது டிரான்சாக்ஷன் மோட்டிவ் மட்டும்தான் இவங்க வந்து இருக்கும் அப்படிங்கிறாரு. ஆனால் இந்த வியாபாரிகள் இல்லை தனி நபர்கள்லாம் பணம் எதுக்காக வச்சுருப்பாங்கன்னா எதிர்பாராத சூழ்நிலைக்காக பணம் வச்சுருப்பாங்க. அப்படி வச்சு கையில் பணத்தை வச்சுருந்தாங்கன்னா அதுவும் ஒரு பாதிப்பை வந்து ஏற்படும். ஏன்னா எவ்வளவு பொருளை உற்பத்தி பண்ணியிருக்காங்களோ அந்த அளவுக்கு பணம் வந்து மக்கள்கிட்ட வரும். அப்போ மக்கள் அந்த பணத்தை கொண்டு அந்த பொருளை வாங்க வேண்டும். அப்படி வாங்கினால்தான் அளிப்பு சீக்கிரம் தேவை. அதாவது எந்த அளவு பொருள் உற்பத்தி இருக்கோ அதுக்கு அந்த தேவை இருக்கணும். ஆனால் மக்கள் பணத்தையோ அல்லது மக்களோ அல்லது வியாபாரிகளோ அந்த பணத்தை கையிருப்பாக தங்களிடம் வரக்கூடிய வருமானத்தை கையிருப்பாக வைத்து கொண்டால் அந்த நாட்டுடைய உற்பத்திக்கு ஏற்ப தேவை வந்து நிச்சயமாக இருக்காது. அப்போ அது ஒரு பெரிய பிரச்சனை வந்து ஏற்படுத்தும் அப்படிங்கிறது அடுத்து ஒரு பார்க்குறது. அப்போ மக்கள் பணத்தை எதிர்பாராத சூழ்நிலைக்கு கையிருப்பாக வைத்திருப்பார்கள் என்பதை இந்த இடத்துல வந்து ஒரு குறைபாடாக வந்து சொல்லப்படுகிறது. அடுத்து நீங்க பாருங்க, அளவுக்கு அதிகமான உற்பத்தி இருக்கும் அப்படின்னு சொல்லி கீன்ஸ் வந்து சொல்றாரு. உண்மையிலே பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு உற்பத்தி இருக்கோ அந்த அளவுக்கு தேவை இருக்கும், அல்லது தேவைக்கு ஏற்ப உற்பத்தி இருக்கும் அப்படிங்கிறது சேபிசையினுடைய கருத்து. ஆனா இங்கே கீன்ஸுடைய கருத்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஓவர் ப்ரொடக்ஷன் வந்து இருக்கும், அளவுக்கு அதிகமான உற்பத்தி வந்து நிச்சயமா அந்த மாதிரி பொருளாதாரத்தில் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா நிறைய உற்பத்தி பண்ணும்போது நிறைய லாபம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வந்து அளவுக்கு அதிகமான உற்பத்திகள் செய்யலாம். அப்படி செய்யும் போது அதுக்கேற்ப தேவை வந்து நிச்சயமா இருக்க வாய்ப்பில்லை. அப்போ அளவுக்கு அதிகமான உற்பத்தி அந்த நாட்டுடைய பொருளாதாரத்தில் சில மாற்றங்களை ஏற்படுத்தும் என்று கீன்ஸ் கருத்து தெரிவிக்கிறார். அடுத்து பாருங்க, முதலாளித்துவ நாடுகளில் வந்து வேலை வாய்ப்பு, அதாவது முழுநிலை வேலை வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறது இவங்களுடைய கருத்து. ஆனால் கீன்ஸ் போன்ற பொருளியல் அறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா முதலாளித்துவ நாடுகளில் வந்து முழுநிலை வேலை வாய்ப்பு வந்து சாத்தியம் இல்லை. அங்கே வந்து முழுநிலை வேலைவாய்ப்பு இருக்காது. அண்டர் எம்ப்ளாய்மெண்ட் போன்ற வேலைவாய்ப்புகள்லாம் அங்கே இருக்கிறதுனால அங்கே வந்து முழு வேலைவாய்ப்பு சாத்தியமாக இருப்பது இல்லை அப்படின்னு ஒரு கருத்தை வந்து அவங்க ஒரு குறைபாடாக சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, இங்கே அளவுக்கு அதிகமான உற்பத்தி வந்து அதிக வேலையின்மை வந்து உருவாக்க முடிச்சிருக்காங்க. நிறைய பொருள் உற்பத்தி வந்து அளவுக்கு அதிகமாக பொருளை உற்பத்தி பண்ணும்போது அது அதிக வேலையின்மை வந்து உருவாக்க முடிச்சிருக்காங்க. இதனால பல முதலாளித்துவ நாடுகள் பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்டு இந்த மாதிரி இப்போ நிறைய நாடுகள், அதாவது அளவுக்கு அதிகமான உற்பத்தி அதிக வேலையின்மை போன்றவற்றினால் பல முதலாளித்துவ நாடுகள் வந்து பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்குது. நிறைய நாடுகளில் பார்த்தீங்கன்னா பாதிப்புகள் வந்து அளவுக்கு அதிகமான உற்பத்தியாக இருக்கணும் அல்லது அதிக வேலையின்மை இருக்கணும். இவைகள் பெரும்பாலும் பாதிக்கக்கூடிய நாடுகள் இந்த முதலாளித்துவ நாடுகள், கேபிட்டலிஸ்ட் கண்ட்ரி, இந்த மாதிரி நாடுகள்லாம்
அளவுக்கு அதிகமான உற்பத்தி மற்றும் வேலையின்மையினால் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்காங்க. அதனால அரசு தலையிடணும் அப்படின்னு சொல்லி கெய்ன்ஸ் வந்து இந்த இடத்துல சொல்றாரு. அரசு தலையிடாமல் இருந்தால் அந்த பொருளாதாரம் வந்து செயல்படாது அப்படிங்கிறத சொல்றாங்க. 1929 எல்லாருக்கும் நமக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். 1929-30 ஏற்பட்ட அமெரிக்காவுடைய பெருமந்தம் அளவுக்கு அதிகமான உற்பத்தியின் காரணமாக தான் ஏற்பட்டது. ஓவர் ப்ரொடக்ஷன். ஆனால் மக்கள்கிட்ட வந்து வருமானம் இல்லாதன் காரணமாக அந்த பொருளுக்கு தேவையில்லை. அப்போ இந்த சூழ்நிலையில் தான் அந்த பெருமந்தம் ஏற்பட்டது என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அப்போது அரசு தலையிட்டது. 1929 அமெரிக்க அரசு தலையிட்ட பின்புதான் அந்த பொருளாதாரம் இயல்பு நிலைக்கு வந்தது. ஆக இந்த மாதிரி பொருளாதார முறைகளில் இந்த சிக்கல்கள் இருக்குது என்று கெய்ன்ஸ் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். மாணவ செல்வங்களே, மீண்டும் மற்றொரு வகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.